ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான படைப்பு தண்ணீர் தேசம். முதலாவது பாகம். கடல் உலகின் முதல் அதிசயம், சத்தமிடும் ரகசியம், கால வெள்ளம் தேங்கி நிற்கும் நீலப்பள்ளம். கடல் உலகின் முதல் அதிசயம், சத்தமிடும் ரகசியம், கால வெள்ளம் தேங்கி நிற்கும் நீலப்பள்ளம். வாசிக்க கிடைக்காத வரலாறுகளை தின்று செறித்து நின்று சிரிக்கும் நிஜம். கடல் ஒரு வகையில் நம்பிக்கை, ஒரு வகையில் எச்சரிக்கை. அவள் அழகின் நவீனம். சிறகு களைந்து சுடிதார் கொண்ட சொப்பன தேவதை. இரத்த ஓட்டம் பாயும் தங்கம் அவள் தேகம். பொறுக்கி எடுத்த உலக அழகுகளை நெருக்கி தொடுத்த நேர்த்தியான சித்திரம். குமரி வயது கொண்ட குமரி அவள். அவன் அழகன், அவன் அழகன், இளைய அறிஞன், காதலிக்கும் போதும் கம்பீரம் குறையாதவன். என்ன யோசனை என்றால் தமிழ். கலைவண்ணன் மனது கரையேறியது. என்ன யோசனை என்றால் தமிழ். கலைவண்ணன் மனது கரையேறியது. இந்த செவிட்டு கரைகளோடு அந்த அலைகள் இத்தனை யுகங்களாய் அப்படி என்னதான் பேசும் என்று யோசிக்கிறேன். பூமியில் கிடந்து கொண்டே இந்த கடல் தூரத்து வானத்துக்கு தூரிகை இல்லாமல் எப்படி வர்ணம் அடிக்கிறது என்று யோசிக்கிறேன். மடியில் கிடந்தவள் நொடியில் எழுந்தாள். நீங்கள் கடல் பைத்தியம். இல்லை, நான் கடல் காதலன். கடல் உங்களுக்கு சலிக்கவே சலிக்காதா? காதலியும் கடலும் சலிப்பதில்லை தமிழ் ரோஜா. அவள் மல்லிகை கரம் தொட்டு, அவளின் மல்லிகை கரம் தொட்டு மணிக்கட்டில் முத்தமிட்டான். நேச மின்சாரம் நெஞ்சுக்குள் பரவியது. அவளை இழுத்து வளைத்து இறுக்கி இறுக்கி உருக்கி உருக்கி மடியில் ஊற்றி கொண்டான். அப்போது ஓர் அலை அவர்கள் மீது அச்சதை தூவியது. அப்போது ஓர் அலை அவர்கள் மீது அச்சதை தூவியது. காது மடல்களின் வெயில் மறைவு பிரதேசங்களில் விளையாடிய அவன் விரல் நன்னம்பிக்கையை முன்னோக்கி நகர்ந்தபோது வெடுக்கென்று விலகி கொண்டவள் பொய்க்கோபத்தில் பூத்தாள். அவன் அறிவான், ஊடல் என்பது பசி தூண்டும் பந்தி. பந்திக்கு முந்தியவளை வம்புக்கு இழுத்தான். வா, கொஞ்ச நேரம் கடலோடு கால் நனைப்போம். ஐயோ, கடலுக்குள்ளா? நான் வரமாட்டேன். கலாபமையில் கூட்டுப்புழுவானது குறுகி குறுகி. ஏன், என் மீது நம்பிக்கை இல்லையா? இல்லை, கடல் மீது நம்பிக்கை இல்லை. எதனால்? ஆக்டோபஸ் அலைகள் என்னை அள்ளிக்கொண்டோடிவிட்டால்? அப்படியாவது கடல் நீர் குடிநீராகட்டுமே என்று சொல்லி சிரித்தது அவன். நுரைத்தது கடல். தள்ளி நின்றாள் தமிழ் ரோஜா. தான் மட்டும் அலை தாண்டி கடல் புகுந்தான் கலைவண்ணன். வா. மாட்டேன், எனக்கு பயம். தண்ணீர் பயம். குடிநீர் குளிநீர் தவிர எல்லாம் பயம். வெள்ளித்திரையில் வெள்ளம் பார்த்தாலே விழிமுடி கொள்வேன். ஆறோ ஏரியோ கடலோ என் கனவுகளில் ததும்பும் போதும் என் படுக்கையில் நான் வியர்த்து விழிக்கிறேன். மாட்டேன், கடலாட மாட்டேன். என்னை ஆபத்துக்குள்ள அழைக்காதீர்கள். ஒரே ஒரு பயம், எனக்கு தண்ணீர் பயம். பேச பேச அவள் படபடப்பை பறைசாற்றின கண்களில் உடைந்து விழுந்த மின்மினி மின்னல்கள். கலைவண்ணன் கரைமீண்டான். அவளை ஆதரவாய் அணைத்து அங்கவஸ்திரமாய் தோளில் அணிந்து அவள் சுட்டு விழி தாழும் வேளையில் கன்னத்தில் சுட்டு விரல் கையெழுத்திட்டான். அவள் சுட்டு விழி தாழும் வேளையில் கன்னத்தில் சுட்டு விரல் கையெழுத்திட்டான். காதல் மண்டியிட்டான். காதில் ஓதினான், தமிழ் ரோஜா. அதைவிட சுகமாக அம்சவர்தினியின் ராகம் கூட அவள் பெயரை உச்சரித்திருக்க முடியாது. காதல் அழைக்கும் போதுதான் அவள் பெயர் வைத்ததின் பெருமை புரிகிறது. காதல் அழைக்கும் போதுதான் பெயர் வைத்ததன் பெருமை புரிகிறது. அந்த சுகம் மீண்டும் அவளுக்கு வேண்டியிருந்தது. அதனால் கொட்டாமல் இருந்தாள் தமிழ் ரோஜா. இப்போது அவன் அழைத்தது தோடி ராகம். என்றாள் தமிழ். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய தண்ணீர் தேசம் பாகம் 1. அடுத்த பாகத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது நான் உங்கள் கார்த்திக். நன்றி.